யாரோ பெல் அடிச்சாங்க. யாருன்னு பார்த்தா ஒரு பேக்கேஜ் இருந்துச்சு. அதை போய் என்னென்னு எடுத்து போய் பார்த்தா ஃபோனுன்னு தெரிய இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து அதை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க போய் அன்பாக்சிங் பண்ணலாம். வாங்க பண்ணலாம் வாங்க. ஹாய் ஆல், நம்ம வந்து இன்னைக்கு வந்து நேத்தி ரிலீஸ் பண்ண ஒன் ப்ளஸ் நாட் CG5G ஒன் ப்ளஸ் நாட் CE5G மொபைல் தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் வாங்க வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பார்சல் வந்து இங்கே இருக்குது. அண்ட் நேத்தி வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. அண்ட் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சொல்லிடுறேன். அண்ட் வந்து இதை வந்து இப்படி வச்சுக்கிட்டு எனக்கு அன்பாக்ஸ் பண்ணுறேன். அண்ட் இது பண்ணி பார்த்தா இங்கே ஏதாவது ஒரு ஃபாயில் ஷீட் இருக்குது. இது கீழே போச்சிடலாம். நான் அமேசான் போட்ட அவங்களுடைய பாக்ஸ் இருக்குது. அண்ட் இந்த பாக்ஸ்குள்ளே தான் அந்த டப்பா இருக்கணும். எஸ், இங்கே தான் இருக்குது. அண்ட் அது ஒன் ப்ளஸ் நாட் CE5G உடைய இது. எஸ், தமிழில் போஸ்ட் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அதெல்லாம் விடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பாக்ஸ்க்கு ஒன் ப்ளஸ் நாடுடைய பாக்ஸுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அதே கருப்பு கலர் தான். அண்ட் அதே நாடுன்னு இங்கே எழுதியிருக்கு. என்ன இந்த பாக்ஸ் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, அது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அண்ட் வந்து அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மிடில் வந்து கேப் இருக்கும். அந்த கேப் வந்து இதில் இல்லை. அண்ட் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். அண்ட் எஸ், ஸோ இது வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ வந்து காட்டுறேன். வெயிட், பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து எடுத்துட்டு போகலாம். இந்த பிடிக்கிற ஃபீல் தான் வேறு லெவல். அது மேலே வந்து அவ்வளோதான். இது மேலே நான் பண்ணிக்காது. இது வந்து எடுத்து வச்சு பண்ணலாம். அண்ட் இன்னொரு விஷயம், அந்த இதை வந்து டார்க் பிளாக் இருக்கும், நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் யூ கம் ஒன் ப்ளஸ் நாட் CE5G ஒன் ப்ளஸ் டப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் இருக்குது. எஸ், யூ கம். ஸோ பின்னாடி வந்து ஒன் ப்ளஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து ஓவரால் ஸோ வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபோன் வந்து ஃபஸ்ட் மேலே கொடுக்குறாங்க. நாங்கள் சூஸ் பண்ணுறது வந்து பிளாக். அது வந்து ஆனால் அதில் வந்து சார்கோல் இன்டென்ட் போட்டுருக்காங்க. இப்போ இங்கே வந்து இது கொடுத்து பிரிச்சு அண்ட் ஃபைனலி ஒன் ப்ளஸ் நாட் பேர் மட்டும் போடுங்க கொடுங்க. நம்ம வந்து இது வந்து பண்ணியாச்சு. நம்ம வந்து இது வந்து ஃபோனை வந்து இங்கே எடுத்து இங்கே வச்சிடலாம் சேஃபர் சைடுக்கு. அண்ட் எடுத்து இது மேலே பார்த்தோம்னா இங்கே வந்து ஒன் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படி இதுல என்ன தான் இருக்குன்னு எடுத்து பார்த்தா அண்ட் வந்து இதை வந்து எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனுக்கான கேஸ் எடுத்துட்டு போகிறாங்க சொன்னால் இங்கே எடுத்து பார்த்தா இங்கே என்ன இருக்குது என்றால் அதே ஒன் ப்ளஸ் நாட் இது சின்ன செக்டர் பண்ணி நாட் வந்து யூஸ் பண்ண மாதிரி டிஆர் ஃப்ரெண்ட் லாஸ்ட் இயர் ஒன் ப்ளஸ் நாட் இது மார்க்கெட் அப்படியா மாதிரி வந்தீங்களா? சரி, பார்த்துக்கலாம். அந்த ஸ்டிக்கர் வேல்யூ அதெல்லாம் வச்சுருப்பான். சரி, இன்ஃபர்மேஷன் மெம்பர்ஷிப் பார்த்து நமக்கு கால் கொடுத்தாங்க. இது யாரும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணாங்க. இது நான் பேப்பர் கம்மி பண்ணியா அது வந்து போகணும். அது போகணும் இந்த மட்டும். அது கழிச்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சார்ஜர் அண்ட் அது யூஸ் C டைப் USB இது அண்ட் C டைப் சார்ஜர் கேபிள் இது. அண்ட் இது வந்து நல்லா ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆகும். அண்ட் வந்து நான் வந்து ஃபோனை வந்து எடுத்து நான் வந்து உங்களுக்கு கேஸ் வந்து போட்டு காமிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த கேஸ் நான் காமிக்கிறேன். இப்போ அதர் ஸ்ட்ராங் கேசஸ் ஒன் ப்ளஸ் உடைய ரியல் அவங்க ரிலீஸ் பண்ண கேஸ் நீங்கள் இந்த ஸ்டிக்கர் என்ன எடுத்துங்க தூக்கி போட்டுங்க. அண்ட் இப்போ நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஃபோனுடைய ஓவர் வந்து பார்க்கலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு. அந்த ஒர்க் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால வந்து இப்போ இந்த ஃபோனுக்கான ஒரு பேசிக் டீட்டெயில் ரிவ்யூ நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து தரப்போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இது வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் லைக் வந்து ரேம் அண்ட் ரோம் அண்ட் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்றேன். அண்ட் இந்த இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ரெண்டு கலர் வேரியன்ஸ் இருக்குது. ஒன்று அந்த நாடோடைய அந்த ப்ளூ கலர் அண்ட் இன்னொன்று வந்து சார்கோல் இங்க். சரிங்களா? அண்ட் எஸ், ஸோ மொத்தம் இந்த ஒன் ப்ளஸ் நாட் CE5G மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வேரியன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 8GB RAM 128GB ஸ்டோரேஜ், 12GB RAM 256GB ஸ்டோரேஜ். நாங்கள் வாங்கியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 256GB ஸ்டோரேஜ் அண்ட் வித் 12GB RAM. எஸ், ஸோ அடுத்தது வந்து ப்ரைஸிங் பார்த்தோம்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 8GB RAM 128GB ஸ்டோரேஜ்க்கு வந்து 24,600 அண்ட் இதுக்கு வந்து 27,600. என்ன கேட்டிங்கன்னா இந்த ஃபோனுக்கு நான் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா வந்து 25,000 அண்ட் அந்த 8GB RAM ஃபோனுக்கு வந்து 23,000 சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஃபோன் அந்த ப்ரைஸிங் கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து ஒரு வேறு லெவல் ஃபோன்னே சொல்லுவேன். அண்ட் எஸ், நான் வந்து இதோட கேமரா குவாலிட்டி நான் வந்து எனக்கு அந்த ஒர்க் வேணும்னு சொன்னேன்ல, அப்போ நான் போய் நான் போகிறச்சு நான் அந்த ஃபோட்டோஸ் கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், அது நீங்கள் பாருங்கள். அண்ட் எஸ்,
ஸோ இப்போ வந்து நாடுக்கும் இதுக்கும் நம்ம வந்து கம்பேரிசன்றது பார்க்கலாம். ஸோ நாடுக்கு வந்து டோட்டலாக வந்து 6 கேமராஸ் சரிங்களா. ஃப்ரண்ட் செல்ஃபி கேமராஸ் 2 அண்ட் பின்னாடி 4 அண்ட் இதுக்கு வந்து டோட்டலாகவே 4 கேமராஸ் தான். இங்கே பின்னாடி வந்து 3 அண்ட் செல்ஃபி கேமரா வந்து 1 எஸ். அண்ட் வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் எனக்கு ஒரு விஷயம் சாட்டிஸ்ஃபை என்னதுன்னா OnePlus Nord டப்பா நார்மல் 2020 மாடல், இந்த 21 டப்பா இந்த டப்பாத்துலேயே வந்து எனக்கு 2020 டப்பா தான் இருந்துச்சு. ஏன்னா இப்படி வந்து எடுக்கிறச்சு எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. இதை நான் வந்து இது இப்படி வேறெல்லாம் இப்படி உள்ள விட்டு நகம் உடஞ்சி எனக்கு ஒழிச்சு வாட் இஸ் திஸ் அதை விடுங்க. மற்றபடி இது வந்து நல்லா இருக்கு. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வந்து அறியாத புள்ள தெரியாத இதுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி நீங்கள் அறியாமல் ஃபோன் கீழே போட்டிங்கன்னா இந்த கேஸ் உங்களுக்கு காப்பாற்றாது. அதுக்கு நீங்கள் வந்து OnePlusல அந்த இதில் வைக்கிற வந்து அந்த பம்பர் கேஸ் வாங்கிக்கோங்க. அதனால ஹார்டாக இருக்கும். அது நாங்களே வந்து ஆர்டர் பண்ணிருக்கோம். அண்ட் அதுதான் நாங்கள் வந்து போட போகிறோம். அண்ட் கேமரா குவாலிட்டின்னு வரைச்சு எனக்கு வந்து வீடியோ வந்து OnePlus Nord இது OnePlus Nord 2020 அண்ட் இது வந்து கம்பேர் பண்ணுறச்சு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியல. ஆனால் தெரிஞ்சு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல ஃபோட்டோ கிளாரிட்டி இந்த மாதிரி வரணும். OnePlus Nord CE5 மொபைலில் வந்து ஃப்ரண்ட் கேமரா அண்ட் செல்ஃபி கேமரா ரெண்டுமே வேற லெவலாக இருக்கு. அது நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து பாருங்க. அண்ட் எஸ் ஸோ நான் வந்து சொல்ல வேண்டியது வந்து சொல்லிட்டேன். அண்ட் மற்றபடி இது வந்து கேமிங்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் 12 GB RAM இருக்குது. அண்ட் ரேம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணும். எஸ் கேமிங்கே இது நல்லா இருந்தால். ஆனால் இது எங்கள் அப்பா மொபைல் அண்ட் அவங்களுக்கு நான் வந்து என்ன சொல்ல, அதாவது அவங்க என்னை இன்ஸ்டால் பண்ண விட மாட்டாங்க. அண்ட் மற்றபடி இது வந்து ஒரு நல்ல இதுதான் சொல்லுவேன், நல்ல மொபைல் இது ஒன்று. அண்ட் எஸ் நீங்கள் இதை நம்பி வாங்கலாம். நீங்கள் வந்து ஒரு நார்மல் யூஸ் ஒரு ஃபோன் கால் ஒரு நல்ல ஃபோட்டோ அண்ட் இது வந்து பிகினர் பிளாகர்ஸ் வந்து அவங்க கூட இது நல்லா யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இந்த இதுக்கு வந்து வீடியோ வந்து நல்லா இருக்கு. அண்ட் எனக்கு வந்து ஃப்ரண்ட் கேமரா தான் நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். எந்த நார்டில் கூட எனக்கு அவ்வளோ இது தெரில. இந்த கேமராவில் வேற லெவலாக இருந்துச்சு. அதுவும் போர்ட்ரேட் மோட்லாம் அடிச்சுக்கவே முடியல. கலர் அந்த இது என்ன சொல்றது அது சொல்ல வரல, அது எல்லாமே வேற லெவலாக இருந்துச்சு. அண்ட் இந்த மொபைல் என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு 10க்கு 8 கொடுப்பேன். எஸ் இன்க்ளூடிங் எல்லாமே டப்பா ப்ரைஸு இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ். மற்றபடி நான் கொஞ்சம் அந்த சொன்னேன்ல அப்போ நான் போகிறச்சு எங்கள் அப்பா கிட்ட கேட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபோட்டோஸ் இப்போ வந்து உங்களுக்காக வரும். அண்ட் ஃபோட்டோஸை பார்த்துட்டு நான் நிறைய சாப்பிட்றேன். ஃபோட்டோஸ் பாருங்கள். நான் இந்த வீக்கான வீடியோ எடுத்தேன். அண்ட் நான் வந்து நடுவில் போடுவேன். எஸ் அண்ட் வீக்லி 1 வீடியோ தான் போட முடியும். ஏன்னா ஸ்கூலில் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்து வேலை வழிவாங்க படிக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங், கோ செக் அவுட் டாட்ஸ்டன் கேமிங் ரெசிடென்ட் ஈவில் சீரீஸ். அண்ட் எஸ் அது போய் பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ரெசிடென்ட் ஈவில் ஃபேன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். எஸ் அண்ட் வந்து வேற என்ன எஸ் அண்ட் அவருடைய மெயின்ஸ் அண்ட் டாட்ஸ்டன் அதுக்கும் போய் பாருங்க, கோ சப்போர்ட்டிங். அண்ட் எஸ் அவ்வளோதான், நான் சாப்பிட்றேன். ஸ்டே சேஃப், பீஸ் அவுட், பை பாய். இதுதான் நான் வந்து எடுத்த வந்து ஃபோட்டோஸ். இது வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஃபோட்டோ கிளாரிட்டி எல்லாமே வேற லெவலாக இருந்துச்சு. உங்களுக்கு இதில் வந்து டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும் சிலதுக்கெல்லாம். அண்ட் இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.